அது மிகவும் வெப்பமான கோடை நாள். சூரியன் வானில் கொளுத்தியது. எல்லாவற்றையும் வறண்டதாகவும் அமைதியாகவும் உணர வைத்தது. ஹாஷினி பழைய மாமரத்தின் கிளைகளில் அமர்ந்திருந்த பறவைகள் சோகமாகவும் தாகமாகவும் இருப்பதை கவனித்தாள். அவர்களின் இறகுகள் தூசியாக தோன்றின. அவர்களின் பாடல்கள் அமைதியாக இருந்தன. அவை மிகவும் தாகமாக இருக்க வேண்டும் என்று அவள் நினைத்தாள். நான் அவர்களுக்கு உதவ வேண்டும். ஹாஷினி உள்ளே ஓடி ஒரு சிறிய வண்ணமயமான கிண்ணத்தை கண்டுபிடித்தாள். அவள் அதை குழாயிலிருந்து குளிர்ச்சியான தெளிவான தண்ணீரால் நிரப்பினாள். கிண்ணத்தை கவனமாக எடுத்துக்கொண்டு அவள் வெளியே சென்று மாமரத்தின் அடியில் வைத்தாள். அவள் பின்வாங்கி ஆவலுடன் கண்களால் பார்த்தாள். பறவைகள் அவளுடைய பரிசை கவனிக்குமா? விரைவில் ராபின் ஒரு கிளையிலிருந்து குதித்தான். அவன் தலையை சாய்த்து ஆர்வத்துடன் தண்ணீரை பார்த்தான். அவன் நெருங்கி குதித்து பின்னர் தனது அலகு தண்ணீரில் நனைத்து நீண்ட திருப்திகரமான பானத்தை அருந்தினான். ஹாஷினி மகிழ்ச்சியுடன் கைகளை தட்டினாள். ராபினுக்கு தண்ணீர் பிடித்திருந்தது. விரைவில் மற்ற பறவைகள் ராபினுடன் சேர்ந்தன. அவை மகிழ்ச்சியுடன் கத்தி குளிர்ச்சியான நீரில் தெளித்தும் விளையாடியும் குடித்தன. அந்த நாள் முதல் ஹாஷினி கிண்ணம் எப்போதும் நன்னீரில் நிரப்பப்பட்டிருப்பதை உறுதி செய்தாள். அதிகமான பறவைகள் ஒவ்வொரு நாளும் அவளது தோட்டத்திற்கு வந்தன. அதை ஒரு கலகலப்பான மகிழ்ச்சியான இடமாக மாற்றின. அக்கம்பக்கத்து குழந்தைகள் மகிழ்ச்சியான பறவைகளை கவனித்து ஹாஷினி என்ன செய்கிறாள் என்று கேட்டார்கள். தாகமாக இருக்கும் பறவைகளுக்கு உதவ விரும்புவதாகவும் அது அவளுக்கு நன்றாக இருப்பதாக ஹாஷினி விளக்கினாள். ஹாஷினியால் ஈர்க்கப்பட்ட மற்ற குழந்தைகள் தங்கள் சொந்த தோட்டங்களில் தண்ணீர் கிண்ணங்களை வைக்கத் தொடங்கினர். விரல்வில் முழு சுற்றுப்புறமும் மகிழ்ச்சியான பறவைகள் மற்றும் அவர்களை கவனிக்கும் குழந்தைகளால் நிரம்பியது. பறவைகள் உரத்த குரலில் பாடின. பூக்கள் பிரகாசமாக மலர்ந்தன. எல்லோரும் மகிழ்ச்சியாக உணர்ந்தார்கள். ஒரு சிறிய நல்ல பழக்கம் கூட மற்றவர்களுக்கு மகிழ்ச்சியை தரலாம் மற்றும் பலரை ஊக்குவிக்க முடியும் என்பதை ஹாஷினி உணர்ந்தாள். அது அவளது இதயத்தை மகிழ்ச்சியால் நிரப்பியது. அப்போதிருந்து ஹாஷினி தனது நல்ல பழக்கத்தை தொடர்ந்தாள். சிறிய கருணைகள் கூட உலகில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் என்பதை அறிந்து கொண்டாள்.